ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வறட்டு இருமல் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஹோம் ரெமெடி, சிம்பிளான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து நம்ம வந்துட்டு எலுமிச்சம் பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம் பழத்தோட ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸ் கூட நம்ம வந்துட்டு தேன் கலந்து, அதாவது வெதுவெதுப்பான தண்ணியில் எலுமிச்சை ஜூஸை கலந்து அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் கலந்து அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வறட்டு இரும்பல்ன்றதே வந்து காணாமல் போயிடும். இந்த சிம்பிளான ரெமிடியை நீங்கள் வந்துட்டு வெயிட் லாஸ்க்காகவும் யூஸ் பண்ணலாம். காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி வெதுவெதுப்பான தண்ணியில் லெமன் ஜூஸோடு சேர்த்து தேனியும் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட எடையும் வந்துட்டு குறையும். அதனால் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன். உங்களுக்கு வந்துட்டு எனர்ஜியும் கிடைக்கும், எடையும் குறையும், வறட்டு இரும்பலும் நீங்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ, பாய்.